மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஸ்லோகம் தெரியுதுங்களா? ஸ்லோகம் தெரியல. தெரியலையா? ம். இப்ப மாதாஜி தெரியல. உங்க பேர் தான் போட்டிருக்குது. ஸ்கிரீன் ஷேரிங்னு சொல்லிட்டு வருது. ஒருவேளை எனக்கு இது சரியா ஆ கிடைக்கல, என்ன சரி, பாக்குறேன் அப்ப மாதாஜி. வரும்னு நினைக்கிறேன். இப்போ வந்துருச்சு. ஓகே, சூப்பர். ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் புக் ரீடிங் செஷன் நெக்டர் ஆஃப் டிவோஷன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 50வது அத்தியாயம் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த பகவானுக்கும் நன்றி, ஆச்சாரியருக்கும் நன்றி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශராகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ நாம் வந்து இன்னைக்கு 50வது அத்தியாயம் என்னோட பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு அத்தியாயம் தான் இருக்குது, அந்த புக்கு முடிச்சிட போகிறோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ பக்தி நமக்கு வந்து இந்த வைஷ்ணவான்னா 4 புக்கு இம்பார்ட்டன்ட் மாதாஜி. ஒன்று வந்து பகவத்கீதை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாகவதம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி சைத்தன்ய சரிதாமிருத்தம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பக்தி ரசாமிருத சிந்து. அந்த புக்கை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முடிக்க போகிறோம் கடவுளுடைய கருணையால், இல்லைங்களா? ஸோ ரூப கோசாமி எழுதின இந்த பக்தி ரசாமிருத சிந்து தான் நமக்கு வந்து பிரபுபாதா நெக்டர் ஆஃப் டிவோஷன் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸ்க்ரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுமா. நம்ம வந்து போன வாரம் பார்த்தோம் ரசங்களினுடைய கலவை, இல்லையா? அதாவது ஒவ்வொரு பக்தருக்கு வந்து ஒரு ஒரு 2-3 விதமான கடவுள் மேல உணர்வுகள் இருந்துச்சுன்னு பார்த்தோம். அதுல வந்து அந்த ரசங்களை வந்து பொருந்தக்கூடியவை பொருந்தாதவைன்னு சொல்லிட்டு பார்த்தோம்,
இல்லைங்களா? எப்படி ஒரு பேசிக் கலர்ஸ் இருக்கும், ஒயிட் ரெட், அந்த கலரை வந்து நம்ம கம்பைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, புது புது கலர்ஸா வருது இல்லைங்களா? அது மாதிரிதான் இந்த கலவைகள்லாம் வந்து இந்த ரசங்கள், கடவுள் மேல இருக்கக்கூடிய உணர்வுகள் வந்து ஒரு பக்தர்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையில ஒரு மாதிரி ஒவ்வொரு உணர்வுகள் வெளியே வரும். அதுல வந்து எது மேல் நோங்கி இருக்குதோ அதுதான் அந்த பக்தர்களுக்கு உரியதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது 2 வகையா பிரிச்சிருந்தாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பொருந்தக்கூடியது, இன்னொன்னு வந்து பொருந்தாததுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வார்த்தை கத்துக்கிட்டோம், அதாவது ரஷபாஸ். அதாவது இந்த ரசபாஸ்ன்றது பொருத்தம் இல்லாததை வந்து ரசபாஸ்ன்னு சொல்லலாம். அதை வந்து என்ன சொல்றாரு ரூப கோசாமி வந்து, அது மாதிரி அந்த கான்செப்ட் எல்லாம் வந்து ஆச்சாரியர்கள் வந்து ஏத்துக்கிறது இல்லை. ஓகேங்களா? சோ அந்த விஷயத்துல இருந்து நம்ம தூரம் இருக்கணும். அதை பத்தி கட்டுரை எழுதுறது, கவிதை எழுது, அதை பத்தி பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? சோ இந்த ரசபாசம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் போன வாரத்துல. இங்க பாத்தீங்கன்னா இந்த ரசங்களுடைய கலவையுடைய வந்து ஒரு ஆய்வு தான் இந்த ஒரு கிளாஸ். ஓகேங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு பக்தர்கள் வந்து கிருஷ்ணரை பத்தி பேசுறது, ராதாராணி அவருடைய உணர்வுகளை ஒருத்தவங்க சொல்றது, தன்னோட விருப்பத்தை ஒரு பக்தர் சொல்றது, இது மாதிரிதான் இங்க நடக்குது. ஓகேங்களா? சோ நம்ம இதை பார்க்கலாம். ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ தலைப்பு பார்த்தீங்கன்னா ரசங்க மிக்சர், ஃபர்தர் அனாலிசிஸ் ஆஃப் மிக்சர் ரசாஸ், அதாவது ரசங்களின் கலவைகளின் ஒரு ஆய்வு. ஓகேங்களா? ஸோ இந்த ஆய்வை வந்து நமக்கு அலசி ஆராய்ந்து ரூப கோசாமி நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இங்க உதாரணத்தோட சொல்றாரு பாருங்க, எப்போ வந்து ஒரு கலவை வந்து பொருந்தக்கூடியது, பொருந்தாதது. போன வாரத்துல நம்ம ஒரு உதாரணம் பார்த்தோம், யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஓகே. ஸோ அதாவது நம்ம மில்க் ஷேக் பண்ணணும்னா ஆப்பிளோட மில்க் சேர்த்தா வந்து நல்லா இருக்கும். அதே வந்து ஆரஞ்சோட வந்து நம்ம மில்க் சேர்த்தா வந்து அது பொருந்தாது இல்லையா? அதுதான் வந்து நம்ம மில்க் ஷேக் ஞாபகம் வச்சுக்கணும். ரசத்துக்கு காம்பேட்டபிள் பொருந்தக்கூடியது, இன்காம்பேட்டபிள் பொருந்தாததுக்கு. ஓகேங்களா? ஸோ சில விஷயங்கள் வந்து இந்த கலவை ஆஃப் ரசாஸ், இந்த மெலோஸ் வந்து மிக்சரெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வந்து certain kinds of mellows become mixed and there is joining of opposite mellows, then the situation is called incompatible, அதாவது பொருந்தாததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து உதாரணம் என்ன கொடுக்குறாரு ரூப கோசாமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இப்போ சக்கரை பொங்கல் ஸ்வீட் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதுல யாராவது வந்து கொஞ்சம் காரப்பொடி இல்லை உப்பு வந்து போட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது இல்லையா? அதுதான் வந்து இன்காம்பேட்டபிள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் இங்க இன்னொரு இன்ஸ்டன்ஸ் கொடுக்குறாரு. அதாவது ஒரு இம்பர்சனலிஸ்ட் இருக்காரு, அருவவாதி. ஓகேவா? அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப புலம்புறாரு. ஏன் புலம்புறாருன்னு, அச்சச்சோ நான் வாழ்நாள் இவ்வளோ நாள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன், இந்த அருவ பிரம்மத்து மேல வந்து. ஹரே கிருஷ்ணா, சவுண்ட் வருது மத்தாச்சி, மியூட் பண்ணிக்கிறீங்களா? ஓகே ஓகே. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இத்தனை நாள் என் ஆயுஸ் எல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் வந்து இவ்வளோ நாள் வந்து அருவத்து மேலே வந்து வழிபாடு பண்ணிட்டு இருந்தேனே, இப்போ என் வாழ்க்கையே வீணா போயிடுச்சேன்னு புலம்புறாரு. ஓகே, இப்போ அவருக்கு வந்து வந்து ஞானோதயம் வந்துச்சு. அவரும் நம்ம போல தான் இவ்வளோ நாளும் விட்டுட்டு கோவிட் டைம்ல வந்து நம்ம சேர்ந்த மாதிரி அவருக்கு இப்போ வருது. ஓகே, நான் இவ்வளோ நேரம் ப்ராப்பராக வந்து கிருஷ்ணரை நல்லா ஜபம் பண்ணி தான் நல்லா இருந்திருக்குமே, கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள், அவர் தான் இந்த பிராமன், நான் பிரம்ம எஃபிலிஜென்ஸ் படிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து மூல காரணம் இவர் தான், பகவான் கிருஷ்ணர் தான். அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ரிசர்வாயரா இருக்காரு, எல்லாருக்கும் ஒரு மூலமா இருக்காரு, எல்லாருடைய திவ்யமான சந்தோஷத்துக்கு எல்லாம் அவர் தான் வந்து ஊற்றா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இங்க வந்து அந்த பக்தனுடைய 2 விஷயங்கள் தெரியுது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நியூட்ராலிட்டி, சாந்த. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சுகல், மாதுரிய காதல். ஓகேவா? 2மே இருக்குது. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரீம்ல நம்ம 5 பிரைமரி ரசாஸ், 7 செகண்டரி ரசாஸ் படிச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மிக்சர் வந்து பொருந்தல. ஓகேங்களா? ஒருத்தன் எப்படி வந்து எட்ஜில் இருக்கான் இல்லையா, நியூட்ரல் சாந்த ரசா, மாதுரிய ரசா வந்து தான் உயர்ந்தது இல்லையா? ஸோ இது கலவையா ஆகும், நடக்க முடியுமானா பாசிபிள் இல்லை இல்லையா? ஸோ அதுதான் வந்து இங்க ரூப கோசாமி இது இன்கம்பேட்டபிள்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு ஒரு பெரிய சிறந்த பக்தர். ஓகே,
விருந்தாவனத்துல என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் வந்து பக்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, லைட்டாக தான் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ அந்த லைட்டாக பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்டேஜ் என்ன இருக்கும்? சாந்த நியூட்ரல் லவ் தான் இருக்கும். அவருக்கு இமீடியட்டாக சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்துக்கு முன்னாடி ரொம்ப டான்ஸ் ஆடி அது இது பண்ணி என்ன பண்ணுவாங்க, தானே ஆக்ட் பண்ணுவாங்க. அதாவது போலித்தனமா வந்து ஆக்ட் பண்ணுவாங்க. நான் வந்து மாதுரிய காதல்ல இருக்கிற மாதிரி. அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாதது. சாதாரணமா அப்பதான் வந்து கோயிலுக்கெல்லாம் வந்திருப்பாங்க. உடனே வந்து பக்தி பரவச நிலைக்கு போற மாதிரி, அது மாதிரிலாம் ஆக்ட் பண்ணுவாங்க சில பேரு. இல்லையா? ஸோ அத வந்து பார்த்தீங்கன்னா, பொருந்தாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா, எந்த காம்பினேஷன் இருக்குது? போன இதுல பத்தியில சொன்ன மாரி தான் நியூட்ரலிட்டி. சாந்த ரசமும், மாதுரிய காதலும் வந்து கலவையா இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா, அந்த அந்த மனிதன் வந்து பக்தியில வந்து பவுண்ட் டு ஃபால் ஃப்ரம் த ஸ்டாண்டர்ட் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். நமக்கு பக்தி வந்து என்ன சொல்றாங்க? படிப்படியா தான் சொல்றாங்க. ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி இல்லையா? அந்த படிப்படியா போனாதான் நம்ம வந்து திடமா இருப்போம், ஸ்டடியாவும் இருப்போம். இல்லைன்னா விழுந்துடும் இல்லையா? இவர் வந்து ஆஹ், இது வந்து இன்கம்பேட்டபிள். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பக்தர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் டிவோட்டி. அவர் எந்த நிலையில இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நியூட்ராலிட்டி. வென் he sarcastically prayed, அவருடைய பிரார்த்தனையில தெரியுது. அதாவது உம் எனக்கு வந்து ரொம்ப ஆம், விருப்பமா இருக்குது நான் கிருஷ்ணரை பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அவர் எப்படியாப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிருஷ்ணர் வந்து என்னுடைய பிதா இருக்காங்க இல்லையா? அதாவது என்னுடைய முன்னோர்களை விட அவர் என் மேல வந்து ரொம்ப அன்பா இருக்கிறாரு. அந்த என்னோட மூதாதையர்கள்லாம் வந்து பார்த்தீங்க இறந்துட்டு பித்ரு லோகத்துல இருக்காங்க. அப்புறம் தேவர்கள் ரிஷிகள் எல்லாரையும் காட்டிலும் வந்து யார் அட்ராக்டிவா இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ணா. அவர் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தயதக்கான்னு ஆடுறார். ஓகேவா? ஸோ பட் அந்த கிருஷ்ணரை பத்தி 2 விஷயத்த சொல்றார். அப்படி அந்த கிருஷ்ணர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியுடைய கணவன். அப்புறம் அவருடைய உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா சில குறிகள் இருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விரஜவாசிகள் இருக்காங்க இல்லையா? பெண்கள் அவங்களால வந்து கில்ன கில்ன நகத்துல கில்ன வந்து மார்க் விழும் இல்லைங்களா? அந்த இது அது இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உணர்வுகள் பாத்தீங்கன்னா சாதாரணமா ஆரம்பிக்கும் போதே என்ன இருக்குது பாத்தீங்க, சாந்த ரசத்துல. முடிக்கும் போது என்ன பண்றாரு, நான் அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அது முடியுமா? ஃபர்ஸ்ட் நம்ம பக்தி பண்ணும்போது கிருஷ்ணரையும் சரி, நிறைய பேர் கேட்கலாம், நீ இவ்வளவு நாள் பக்தி பண்ணிட்டு இருக்கியே, கிருஷ்ணரை பாத்தியான்னு சொல்லிட்டு இல்லையா? அந்த கேள்வி வந்து கரெக்டான கேள்வி இல்லை இல்லையா? ஸோ அப்போ வந்து ஆஹ் கிருஷ்ணரை வந்து பார்த்தா புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு ஞானம் இருக்கா, தகுதி இருக்கான்னு நம்மள கேட்டுக்கலாம் இல்லைங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கடவுளை வந்து எப்படி பார்க்கணும்னு வேதம் சொல்லியிருக்குது, காதுல தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு பாகவதம் சொல்லுது இல்லையா? ஸோ இங்க வந்து இந்த பக்தர் பார்த்தீங்கன்னா 2 நியூட்ரல் சாந்த ரசத்துல இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா கலவை வந்து சாந்த அண்ட் மாதுரிய காதல். ஸோ இது வந்து பொருந்தாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பொருத்தம் இல்லாத கலவைன்னு சொல்லிட்டு சொல்றாரு ரூப கோஸ்வாமி. அப்புறம் ஒரு கோபிஸ்ரீ என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. கிருஷ்ணா, நான் வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா, என்னை வந்து ஃபர்ஸ்ட் ஆலிங்கனம் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அதுக்கு பிறகு உங்களுடைய தலை உச்சியை வந்து நுகருவேன். ஸோ என்ன அப்புறமா வந்து உங்களோட சந்தோஷமா இருப்பேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்குது, 2 விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ அதாவது என்ன சொல்றாருன்னு பாருங்க, மாதுரிய காதலும் இருக்கு, அப்புறம் சர்வீட்டர்ஷிப் தாசபாவமும் இருக்கு. ஸோ இது வந்து பொருந்த கூடியது அல்ல. தாசபாவம் இருக்கும்போது அங்க வந்து மாதுரிய காதல் வருமானா வராது இல்லைங்களா? தாசபாவம் இருக்கிற இடத்துல வந்து மாதுரிய காதல் வராது. ஸோ இந்த 2 கலவையும் வந்து பொருத்தம் இல்லாததுன்றத வந்து ரூப கோசாமி சொல்றாரு. ஓகேவா? ஸோ இன்னொரு பக்தர் சொல்றாரு, கிருஷ்ணா, நான் வந்து எப்படி உன்னை வந்து என் பையன்னு சொல்லிட்டு நினைக்க முடியும்? என்ன பெரும் வேதாந்திஸ்ட் எல்லாரும் நீங்க என்ன சொல்றாங்க, நீங்க தான் வந்து சுப்ரீம், அப்புறம் நீங்க தான் வந்து அப்சல்யூட் ட்ரூத்துன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவாஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, வைஷ்ணவாஸ் என்ன ஃபாலோ பண்றாங்கன்னா நாரத பஞ்சராத்திர விதியை ஃபாலோ பண்றவங்க, நீங்க தான் முழுமுதற் கடவுள் சொல்றாங்க, பரதத்துவம் சொல்றாங்க. இப்படி உங்களை வந்து உயர்ந்த இடத்துல வச்சிருக்காங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண மனுஷன், எப்படி வந்து நான் வந்து நீ என் பையன் நான் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறார். ஸோ இந்த
வார்த்தையில வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சாந்த ரசமும் இருக்கு, வாத்சல்ய ரசமும் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்கம்பேட்டபிள்ன்றத சொல்றாரு, பொருந்தாதது, பொருத்தம் இல்லாத ரசம் சொல்லிட்டு ரூப கோசாமி இங்க வந்து விளக்குறார். ஓகேங்களா? ஸோ இதுவரை என்ன பார்த்தோம்? நியூட்ராலிட்டி, சாந்த பிளஸ் காதல், மாதுரிய காதல். இங்க வந்து பாத்தீங்கன்னா சாந்த மற்றும் வாத்சல்ய பாவத்துக்கு சொல்றார். இது பொருத்தம் இல்லாததுன்றத தெரிஞ்சுக்கணும் நம்ம. அப்புறம் இன்னொரு பக்தர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் ரொம்ப ஃபீலிங்கா பேசுறாரு. ஓகேங்களா? அவர் பாருங்க, அச்சோ என்னுடைய வாலிப வயசு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். என் வாலிப வயசு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு வந்து அழகான உடல் இருந்துச்சு, கட்டமைப்பான நல்ல ஒரு தேகம், அழகெல்லாம் இருந்துச்சு. பட் அது எப்படி போயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, எப்படி வானத்துல ஒரு மின்னல் வந்து போயிடும். மின்னல் எவ்வளவு நேரத்துக்கு நிற்கும்? செகண்ட்ஸ்ல வந்து போயிடும் இல்லைங்களா? அது மாதிரி என்னுடைய தேகம் இருக்கு இல்லையா, என் வாழ்க்கையில வந்து இந்த இளமை பருவம் வந்து கொஞ்ச நாள் வந்து போயிடுச்சு. ஓகேவா? பட் நான் வந்து கிருஷ்ணரை மீட் பண்ணதே இல்லை. ஸோ தயவு செய்து நான் கிருஷ்ணரை மீட் பண்ணணும், அதுக்கு யாராவது அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த பக்தர்கிட்ட என்ன பாவம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சாந்த பாவம் இருக்கு, அதுக்கு பிறகு வந்து அவரை மீட் பண்ணணும்னு நினைக்கிறாரு இல்லையா? ஸோ அப்போ வந்து ஒரு காதல் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கலவையும் வந்து பொருத்தம் இல்லாததுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் ஒரு பெண்மணி கைலாசத்துல இருக்கவங்க வந்து பாருங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா நீ தீர்காசோட நல்லா இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, என்ன வந்து ஆலிங்கனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல என்ன இருக்குது? ரெண்டு கலவை இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, தீர்காயுசா இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அது யூஸ்வலா யாருக்கு சொல்லுவாங்க? நம்ம வீட்டுல சின்ன பசங்க இருந்தாங்கன்னா நம்மள பார்த்து, அவங்கள பார்த்துட்டு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? எப்பவுமே சின்னவங்களுக்கு பெரியவங்க தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த உணர்வுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மாக்கு என்ன உணர்வு இருக்கு, என்ன ரசம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா வாத்சல்ய ரசம் இருக்கு. ஒரு தாய் மகனுக்கு இருக்கிற மாதிரி உறவு இருக்கு. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க, நம்ம என்ன வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கோங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதனால என்ன இருக்குது? மாதுரிய காதல் இருக்குது. அது ரெண்டும் கலவையா வருமா? வராது இல்லையா? ஸோ ஸோ இது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து ரூப கோசாமி இந்த கலவையை பத்தி சொல்றார். மிக்சர் ஆஃப் வேரியஸ் மெலோஸ் அண்ட் ரெசிப்ரோகேஷன் ஆஃப் எக்ஸ்டாட்டிக் லவ் பிட்வீன் கிருஷ்ணா அண்ட் டிவோட்டிஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிசல்ட் வந்து பியோர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நமக்கு வந்து கிருஷ்ணரை வந்து நம்ம உணரணும், லகிக்கணும் இல்லைங்களா? அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அசுத்தமானது, அது வந்து பொருந்தாததுன்றதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து இங்க என்ன சொல்றாரு நம்ம ரூப கோசாமி. அவர் சாதாரண பக்தர் இல்ல, ஸ்டால்வர்ட் இல்லைங்களா? ரூப மஞ்சரி இல்லையா? சோ இங்க வந்து முரண்பாடான உணர்வுகள் இருந்தாலும் அங்க வந்து முடிவு என்னவா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பொருத்தம் இல்லாததுன்றத சொல்றாரு. ஓகேவா? சோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் சில படிப்பினைகள், எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்றத. ஓகேவா? சோ மறுபடியும் அவர் எக்ஸாம்பிள் சொல்றாரு பாருங்க. அது இன்னும் நம்ம சிம்பிளா நம்ம லெவலுக்கு புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு இல்லையா? கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஜாதக பொருத்தம்னு ஒண்ணு பார்ப்பாங்க இல்லையா? ஜாதக பொருத்தத்துல என்ன பார்ப்பாங்க, பையனுக்கு தேவகணம் இருக்கா, பொண்ணுக்கு தேவகணம் இருக்கான்னு அப்படின்னு பார்ப்பாங்க. ஆமாவா இல்லையா? வாய்ஸே வர மாட்டேங்குது மாதாஜி. இல்லையா? சோ ரெண்டும் ஆமா. நல்லா தேவகணம் இருந்துச்சுன்னா நல்ல பொருத்தம்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க இல்லையா? ஒண்ணு தேவகணம் இருந்து ஒண்ணு அசுர கணம் இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? தேவதனம் தான் நல்லது மாதாஜி. சில நேரத்துல அது மாதிரி ஜாதகம் வரும் தானே. ஆமா. தேவகணம், அப்புறம் ராட்சச கணம், மனுஷ கணம் வந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, ஏதோ வண்டி ஓடிட்டு போயிடுவாங்க. இந்த தேவகணமோ அசுரகணமோ இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த பொருத்தம் நல்லா இல்லைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மாதாஜி. பொருந்தாது. அது மாதிரிதான் இங்க வந்து உணர்வுகள் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த வச்சு நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த உணர்வுகள் வந்து பொருந்தக்கூடியது, பொருந்தாதது, பக்தர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் நடுவுலன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ இங்க ஒரு பெண்மணி வந்து பேசுறாங்க பாருங்க. என்னுடைய ஒரு சாதாரண பெண்மணி, என்னுடைய தேகம் வந்து எதனால ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா மாம்சம் ரத்தத்தால ஆனது. அது வந்து என்னது சந்தோஷமா இருக்கிறதுக்கு அல்ல. பட் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து உங்களை பார்த்த உடனே எனக்கு ஈர்ப்பா இருக்கு, அட்ராக்ட் ஆயிருக்கேன். தயவு செய்து வந்து நீங்க வந்து என்னை ஏத்துக்கோங்க, எப்படி காதலரா ஏத்துக்கோங்கன்னு அப்படின்னு சொல்றாரு.
ஓகேவா? ஸோ அந்த பெண்மணி சொல்லக்கூடிய வார்த்தையில பார்த்தீங்கன்னா 2 விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து என்ன சொல்றாங்க, என்னுடைய சரீரம் தேகம் வந்து இந்த மூளையாலும் மாம்சத்தால ரத்தத்தால ஆனது இல்லையா? இது அனுபவிக்க முடியாதது. ஸோ அதுல இருந்து என்ன சொல்றா தெரியுது, இது கோரமான விஷயம் இல்லையா? அப்படின்றது. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க, என்னை ஏத்துக்கோங்க உங்க அழகால கிருஷ்ணா மை டியர் பாய். ஓகே, நீ வந்து ரொம்ப அழகா இருக்க, உன்னை பார்த்தோன்னே எனக்கு ஈர்ப்பு நிறைய இருக்குது, என்னை வந்து ஏத்துக்கோப்பான்னு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த 2 மிக்சரும் ஒரே பர்சன் கிட்ட இருந்து அது வந்து பொருத்தம் இல்லாததுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ரூப கோஸ்வாமி வாண்ட்ஸ் டிவோட்டிஸ் இங்க சொல்றாரு பாருங்க. இது வந்து நம்ம நல்ல மனசுல வந்து பதிய வச்சுக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே நமக்கு தெரியும் இந்த ரஷபாஸ்னா பொருத்தம் இல்லாத உணர்வுகளை எடுத்துட்டு வந்தாதான் வந்து அது ரஷபாஸ். ஓகேவா? அதை பத்தி யாரும் எழுதுறதுக்கும் சரி, அந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்கும் வந்து தன்னை கமிட் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரூப கோஸ்வாமி வார்ன் பண்றாரு. ஓகேவா? ஸோ when there is a rasabas in any book of Krishna conscious, no learned scholars or devotees will accept it. ஸோ பெரிய பக்தர்கள் அவரே அக்செப்ட் பண்ணிக்கலன்னா நம்மெல்லாம் வந்து என்ன இப்போதானே வந்திருக்கோம், நம்ம ஆரம்ப நிலை பக்தர்கள், ப்ராக்டிசிங் டிவோட்டிஸ் இல்லையா? ஸோ நம்ம இந்த மாதிரி விஷயத்துலேருந்து தூரம் இருக்கணும், இந்த வார்னிங் அவர் கொடுக்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விகத மாதவா புக்ல வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமாசி இருக்காங்க, அவங்க வந்து நந்தமுகிக்கு சொல்றாங்க 2 விஷயம் இங்க ஒரு முரண்பாடான விஷயம் நடக்கும் பாருங்க. இந்த பத்தியில வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெரும் முனிகள்லாம் இருக்காங்கல்ல, கிருஷ்ணரை நோக்கி தவம் பண்றாங்க. எப்பவுமே வந்து கிருஷ்ணரை நோக்கி தவம் பண்றாங்க. ஸோ தவம் பண்ணும்போது தன்னுடைய இருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஷீரோதகசாயி விஷ்ணுவான பரமாத்மா வந்து லயிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா புலன்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி வாழ்நாள் ஃபுல்லா அவருக்கு அர்ப்பணிக்கிறாங்க இல்லையா? பட் சிறு பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இயற்கையா கொஞ்சம் ஈர்ப்பு இருக்குது. பட் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஐயோ இந்த கிருஷ்ணரை போய் யாரு கும்பிட்டுட்டு இருப்பாங்க, இது ஒரு பெருந்தொல்லை, இதை விடப்பா, கிருஷ்ணரை என் மனசுல இருந்து எடுத்துட்டு நான் போயிட்டு என்னோட புலன் இன்பத்துல லயிக்கணும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க கிருஷ்ணரை அடையணும்னு, இருதயத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணரை அறிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க, கிட்ட இருந்து கிருஷ்ணரை போனா நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த முரண்பாடான ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா? சோ இத வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா கான்ட்ராடரி இல்லையா, எதிர் எதிர்முனையா இருக்குது. பட் இதை வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ரூப கோஸ்வாமி இது ஏற்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ யாரால வந்து மாத்திரை இப்படி பண்ண முடியும், இந்த எங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க இல்லையா, இது யார் சாதாரண பெண்களால முடியுமான்னா இல்ல, அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கோபி ஸ்திரீகள், அவங்களாலதான் முடியும் இல்லையா? அதாவது நம்ம அந்த கோபி கீதை படிக்கும்போது நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, எப்ப பார்த்தாலும் மனசு புத்தி எல்லாம் கிருஷ்ணனாவே இருக்குது, கிருஷ்ணனை மறந்துட்டு கொஞ்ச நேரம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? இருந்தாலும் அவங்களால முடியாது. பட் அதை வந்து ரூப கோசாமி சரி, ஜீவ கோசாமி சரி வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிறாங்க. திஸ் இஸ் கம்பேட்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறாங்க. பொருந்தக்கூடிய ரசம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இன்னும் சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகேவா? சில அங்க வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி கான்ட்ராடிக்டரி, அதாவது கான்ட்ராடிக்டரிக்கு என்ன சொல்றது, எதிர்முனையா நேர்மறை இல்லைங்களா, கலவை இல்லைங்களா, அத பார்க்கலாம். கிருஷ்ணா வந்து பாத்தீங்கன்னா சம் மைனர் டெமிகாட், ஒரு தேவர்கள் வந்து சொர்க்கலோகத்துல இருந்து சொல்றார். ஓகே, கிருஷ்ணா பாத்தீங்கன்னா ஜோக் பண்றாரு. அந்த ஜோக்கை கேட்டு விரஜவாசிகள்லாம் என்ன பண்றாங்க, சிரிக்கிறாங்க இல்லையா? எப்பவுமே கோபஸ்திரீகள் எல்லாம் என்ன பண்றாங்க, கோப்பர்கள்லாம் வந்து கிருஷ்ணரோட போயிட்டு மாடு மேய்ச்சிட்டு நல்லா ஒன்னா சாப்பிட்டுட்டு அவர் சொல்ற ஜோக்கை வந்து சிரிச்சுக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்ப என்ன ஆகுது, அங்க சந்தோஷம் வருது. அதே ஒரு சமயத்துல வந்து அந்த காளிங்க நாகம் வந்து அவர் வந்து மர்தனம் பண்றதுக்கு அந்த யமுனையில குதிப்பாரு இல்லையா, அப்ப என்ன பண்ணும் அந்த நாகம் அவர் வந்து சுத்திக்கும் இல்லையா? அப்போ வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன ஆச்சு, புலம்புறாங்க, அச்சோ கிருஷ்ணருக்கு என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்க தான், அந்த ஒரே கோப்பர்கள் தான் வந்து உணர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா 2 இருக்குது. ஒரு சமயத்துல சிரிச்சாங்க, ஒரு சமயத்துல வந்து புலம்பி தள்ளுறாங்க. ஸோ இதை வந்து ஏத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இது வந்து பொருந்தக்கூடிய ரசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? இன்னொரு முறை வந்து ஸ்ரீமதி ராதாராணி
ஒரு முறை சொல்றாங்க, ஆஹ் நான் வந்து எல்லா வேலை செய்யறத வந்து நிறுத்திட்டேன். ஓகே, பட் என்ன பண்ண முடியல பார்த்தீங்கன்னா, ஸ்டில் the supreme source of inspiration for all kinds of devotional service. ஓகே, எல்லாத்தையும் பொறுத்துட்டாங்க, பட் பக்தி பண்றதை வந்து அவங்களால நிறுத்த முடியல. ஒரு முறை என்ன பார்த்தேன் ஆச்சுன்னா, ராதாராணி வந்து கிருஷ்ணரை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. அந்த சமயத்துல அந்த பிரிவினால அந்த அம்மா எப்படி இருக்காங்கன்னா, ஒரு மரம் போல எந்த உணர்வுகளும் இல்லாம மரம் மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்படி நின்னுட்டு இருந்தா கூட வந்து தன்னுடைய கருணை வேற ஒருத்தங்களுக்கு வந்து வழங்கிட்டே இருக்காங்க. தான் வந்து ஒரு ஜடம் பொருளா மாதிரி நின்னுட்டு இருக்கேன்றதுனால வேற ஒருத்தவங்களுக்கு கருணை கொடுக்காமலாம் இல்ல ராதாராணி. எல்லாருக்கும் வந்து கருணை வழங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தா கூட அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது, அவங்களுடைய மூடு தெரியுது. கிருஷ்ண பக்தி அவங்க வந்து பிராமன் ரியலைசேஷன்ல இருக்காங்கன்றத தெரியும். இது வந்து எதுக்கு வந்து உதாரணம்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இங்க வந்து மாதுரிய காதலும் இருக்கு, நியூட்ரல் லவ்வும் இருக்கு. ஏன் இது எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மாதுரிய காதல் இருக்கிறதுனால வந்து திகைச்சு நிக்கிறாங்க இல்லையா? பட் இருந்தாலும் அவங்க கருணையை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதுதான் வந்து இங்க காம்பினேஷன் மிக்சர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு வந்து எப்ப பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், கிருஷ்ணருக்கு வந்து ஓகேவா, ராதாராணியை பார்த்தா வந்து அவங்களுக்கு மனசுல அமைதி, பீஸ். ஓகேவா, அவர் ராதாராணியை பார்த்துட்டு அவர் நல்லா தூங்குவார். இன்கேஸ் அவரை பார்க்கலன்னா அவருக்கு வந்து என்ன ஆகும், தூக்கம் வராது, கண்ணெல்லாம் வந்து சிமிட்டுட்டே இருக்கும். அப்புறம் எப்பவுமே அவங்க மேல எல்லாரும் கிருஷ்ணரை நோக்கி தவம் பண்ணுவாரு. பட் கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, ராதாராணியை நோக்கி தவம் பண்றாரு. நான் அவங்கள பார்க்கணும், அவங்கள பிரியோட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது, இங்க வந்து மாதுரிய காதல் அண்ட் நியூட்ரல் லவ் ரெண்டோடைய கலவையும் இங்க இருக்குது. பட் இருந்தாலும் இது வந்து பாத்தீங்கன்னா இதனோட ரிசல்ட் அதை பார்க்கணும், ஹாப்பினஸ் இல்லையா? சோ அதனாலதான் வந்து இது பொருந்தக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முரண்பாடானதுன்னு சொல்லிட்டு சொல்லல. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்துல வந்து பொருத்தம் இல்லாததை பார்த்தோம் இல்லையா? அங்க கூட நம்ம என்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம், நியூட்ரல் லவ், கான்ஜுகல் லவ்னு பார்த்தோம் இல்லையா? அங்க வந்து பொருத்தம் இல்லைன்னு சொன்னோம். இங்க வந்து ஸ்ரீமதி ராதாராணி, அப்புறம் வந்து முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தேன் இல்லைங்களா, கோப்பர்களுடைய எக்ஸாம்பிள்ஸ். இது வந்து பொருந்தக்கூடியது. ஏன்னா இதனுடைய ரிசல்ட் வந்து ஹாப்பினஸ், ஜாய்னஸ் இல்லையா வித் கிருஷ்ணா. அப்புறம் வந்து இப்போ வந்து இங்க ஒரு ஒரு சம்பவம் நடக்குது. ரம்பா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு அழகிய பெண்மணி. அவங்க வந்து மேல் ஹரே லோகத்துல கிருஷ்ணா இருக்காங்க. மாதாஜி. ஹரே இப்போ கிருஷ்ணா கிளாஸ், மாதாஜி. இது என்ன கிளாஸ் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரம்பா வந்து நமக்கு எல்லாம் தெரியும் ரம்பா. மேல் லோகத்துல இருக்காங்க இல்லையா? சோ ரம்பாவை பார்த்துட்டு ஒருத்தங்க கேள்வி கேட்கறாங்க, நீங்க யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, நான்வா ஒரு அமைதியான பெண்மணின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீ எங்க இருக்கிற, நீ ஏன் இந்த ஆகாயத்துல இருக்கிறன்னு கேக்குறாங்க. வை ஆர் இந்த ஸ்கைன்னு கேக்குறாங்க. ஏன்னா நான் வந்து தேடி, நான் வந்து எதை ரியலைஸ் பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் இங்க இருக்கேன்னா, உண்மை உண்மை அப்சல்யூட் ட்ரூத், உண்மை பரதத்துவத்தை வந்து உணரணும், அதுக்கோசம் இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்படி இருந்தா அது பரதத்துவத்தை உணரணும்னு இருந்துச்சுன்னா நீ ஏன் வந்து இங்க உட்காந்துட்டு முறைச்சிட்டு இருக்கேன்னு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நான் பரதத்துவ பகவான் கிருஷ்ணர் இருக்காரு இல்லையா, அவருடைய அழகை வந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, அழக பாக்குறேன்ற, அவரை வந்து பரதத்துவ உணர்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற. பட் இருந்தாலும் உன்னை பார்த்தா உன் மனசு வந்து டிஸ்டர்ப்டா இருக்குதே, சமாதானமாவும் சந்தோஷமாவும் இல்ல. அது இல்லாம நீ என்ன சொன்ன, நான் ஒரு பீஸ் பெர்சோனிஃபைடு, அமைதியான மனிதன் அப்படின்னு சொன்ன. பட் உன் மனச பார்த்தா அப்படி தெரியலையேன்னு கேக்குறாங்க. அப்ப அந்த அம்மா அது சொல்லுது, என்னுடைய இருதயம் வந்து மன்மதனால தாக்கப்பட்டிருக்கிறது, அதனால எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. ஏன் மன்மதனால தாக்கப்பட்டிருக்குன்னா, அழகான கிருஷ்ணரை வந்து பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா, அதனால வந்து நான் வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்கேன். சோ இதுல வந்து அவங்களுடைய உணர்வு என்ன உணர்வு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மாதுரிய காதல் மற்றும் சாந்த பாவம் இருக்கு. ஓகேவா, இங்க வந்து எது மேலோங்கி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மாதுரிய காதல் வந்து மேலோங்கி இருக்குது. ஓகேவா, சோ இது வந்து கம்பேட்டபிள்ன்றத பொருந்தக்கூடிய ரசம். ஓகேங்களா,
ஹரே கிருஷ்ணா. இது வந்து நீங்க மெசேஜ் படிக்கலையா மாதாஜி? நெக்டர் ஆஃப் டிவோஷன் 50வது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? மறுபடியும் வந்து ஸ்ரீமத் பாகவதம் 10வது கேண்டோல 16வது அத்தியாயத்துல 45 ஸ்லோகத்துல ஒரு வேர்ஸ் சொல்றாங்க. யாரு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ருக்மணி தேவி. நமக்கு எல்லாம் தெரியும், கிருஷ்ணருக்கு வந்து 16,108 மனைவிமார்கள் இருக்காங்க இல்லையா? அதுல முதன்மையான மனைவி வந்து பாத்தீங்கன்னா ருக்மணி தேவி இல்லையா? அவங்க சொல்றாங்க, யார் ஒருத்தங்க வந்து தன்னுடைய கணவனுக்கு வந்து கிருஷ்ணருடைய அந்த டிரான்ஸ்டென்டல் பிளஷர் பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறானோ, ஓகேவா, அவன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க எந்த ஒரு பெண்மணி எந்த ஒரு பெண்மணி வந்து கிருஷ்ணருடைய டிரான்ஸ்டென்டல் ப்ரெஷரை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாம் வந்து எப்படியாப்பட்ட கணவன் கிடைப்பான்னு பாத்தீங்கன்னா அவங்க சொல்றது பாருங்க. அவங்களுக்கு எல்லாம் வெறுமனே ஒரு மனுஷன் தாடி மீசை, மொழியில இருக்கக்கூடிய ரோமங்கள் நகங்கள் இருக்கக்கூடிய மனிதன் தான் அவனுக்கு வந்து கிடைப்பான் கணவனா. அதாவது ஒரு சரீரம், அதாவது சொல்லுவோம் இல்லைங்களா, இது வந்து இந்த பை வந்து தோலான தோலான பை, அதுக்குள்ள என்ன இருக்குது? தசை, மூளை, மாம்சம், குடலுக்குள்ள வந்து புழுக்கள், மலம், மூத்திரம், சளி, இதுதான் இருக்கு. பித்தம், இதெல்லாம் இருக்கு. அப்படி அந்த கலவையால சேர்ந்த ஒரு மனிதன் வந்து அவனுக்கு வந்து கணவனா கிடைப்பான். அவன் வெறும் வந்து ஒரு டெட் பாடி, ஒரு இறந்த பிணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அந்த அம்மாக்கு எது மேல அட்ராக்ஷன் இல்ல, டேஸ்ட் இல்ல? கடவுள் மேல. there is no taste for transcendental pressure. யார் ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த கடவுள் மேல பக்தி இல்லையோ அவங்களுக்கு இது மாதிரி ஒரு கணவன் கிடைப்பா. அட்மோஸ்ட் ஒன்லி a dead body இல்லையா? சோ இந்த உயிர் வந்து இருக்குதுன்னு அந்த சரீரத்துல வந்து நமக்கு உயிர் இருந்தாதான் இது உடம்பு. அதே இந்த உயிர் மூச்சு போயிடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? அது பிணம் சொல்லுவாங்க இல்லையா? சோ ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து உணர்வுகள் இருக்கு. இந்த சரீரம் கிடைச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அரிது இல்லையா? நம்ம ஔவையாரும் சொல்லியிருக்காங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா? சோ இந்த சரீரத்தோட நோக்கமே வந்து கடவுளுடைய தாமரை திருவடியை சேரணும், கிருஷ்ண பிரேமையை அடையணும்னு சொல்லிட்டு இல்லையா? அதுதான் சொல்றாங்க. சோ அப்புறம் மறுபடியும் பாருங்க எவ்வளவு அளவுக்கு டிஸ்கிரைப் பண்றாங்க. இந்த உமன் வில் ஹேவ் டு, அந்த பொண்ணு, அந்த பெண் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அதாவது இந்த மல மூத்திரமான ஆன கணவனை மாத்திரம் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதாவது இந்த ஸ்தூல உடம்பை தான் அவங்க ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இதுல இருந்து இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல வந்து அவங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பொருட்களுடைய வித்தியாசத்தை சொல்றாங்க. டிஸ்கிரிமினேஷன் பிட்வீன் த மேட்டர் அண்ட் ஸ்பிரிட். ஓகேவா? ஸோ ஸ்பிரிட்டோட நேச்சர் என்ன? அழியாதது, நித்தியமானது, நித்திய சேவகர் இல்லையா? அது பாத்தீங்கன்னா கடவுளுக்கு சமமானது, எட்டர்னல் இல்லையா? பட் இட் இஸ் எட்டர்னலி சர்வன்ட், அப்புறம் ஒரு பகுதி தான். இந்த மேட்டர் இருக்கு இல்லையா, இந்த பஞ்சபூதங்களால ஆன சரீரம் வந்து அழியக்கூடியது. ருக்மிணி தேவி தாயார் பாருங்க எவ்வளவு அழகா நமக்கு வந்து ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. சூக்ஷ்ம உடம்பு ஆத்மாவை பத்தி சொல்றாங்க. அப்புறம் ஒரு கணவன் வந்து எப்படி கிடைக்கிறான், அந்த பெண்ணோடைய உணர்வுகள் பேசிஸ்ல தான் இருக்குது. கிருஷ்ண உணர்வு பேசிஸ்ல அவங்களுக்கு பெண் கணவன் கிடைக்கிறான்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விகத மாதவ புக்ல வந்து சொல்றாங்க, அதாவது மை டியர் ஃப்ரெண்ட், that a wonderful thing it is that since I have been seen beautiful lotus of ஸ்ரீமதி ராதாராணி. இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் எதை பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ராதாராணியுடைய அழகான தாமரை போன்ற கண்களை பார்த்தேன். ஓகேவா? அதுக்கு பார்த்த பிறகு நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனை பார்த்தாலும் சரி, தாமரை பூவை பார்த்தாலும் என்ன பண்ணிட்டு இருக்கேன், அதை பார்த்து ஸ்பிட் பண்ணிட்டு இருக்கேன், துப்பிட்டு இருக்கேன். அதுக்கு பிறகு என்னாச்சு, இவருக்கு வந்து ரசனை இல்லை. அதை பார்க்கக்கூடிய அது கிட்ட இருக்கிற அழகை விட சூரியனுக்கு சந்திரனுடைய அழகை காட்டிலும் யாருடைய கண்கள் அழகா இருக்கு? ஹரே கிருஷ்ணா. சந்திரனுடையவும் தாமரை பூடைய அழகை காட்டிலும் யாருடைய கண்கள் அழகாக இருக்கிறது? பகவானுடைய ராதிகா ராணி. சூப்பர். பாருங்க, கிருஷ்ணா தான் பேசுறாரு.
ஓகே. கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு? ஐ ஹவ் சீன் த பியூட்டிஃபுல் லோட்டஸ் ஐஸ் ஆஃப் ஸ்ரீமதி ராதா ராணி. கேள்வி கேட்டது நல்லதா போச்சு. ஓகே. ஸோ அந்த அம்மாவுடைய கண்கள் வந்து அவ்வளோ அழகா இருக்கு. அதுக்கு பிறகு அவருக்கு என்ன பிடிக்கல? அந்த நிலவுடைய அழகும் பிடிக்கல, தாமரை பூவுடைய அழகும் பிடிக்கலன்னு சொல்றாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 கலவைகள் இருக்கு. ஒண்ணு வந்து மாதுரிய காதல், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வெறுக்கிறார். அதனால வந்து கோர கோர உணர்ச்சி அவருக்கு வெளிப்படுத்துறார். ஸோ இந்த 2ம் வெளிப்படுத்திட்டாரு. பட் இருந்தாலும் இந்த ரசம் வந்து எப்படியாப்பட்ட ரசம்னு பாத்தீங்கன்னா பொருத்தக்கூடியது, பொருத்தம் உள்ளதுன்றது ரூபகோசாமி சொல்றார். ஓகேவா? So, although Krishna was invincible to any enemy, the coward boys of Vrindavan become almost blackish with astonishment upon seeing his wonderful royal garments and his fighting feats on the battle of Kurukshetra. In this statement, there is a mixture of chivalrous and dread in devotional service. There is no perverted reflection of melos. நமக்கெல்லாம் தெரியும், இந்த பிரஜவாசிகள்லாம் வந்து சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கிருஷ்ணர் வந்து அசுரர்களை கொன்னுவார் இல்லையா? எப்படியாப்பட்ட அசுரனா இருந்தாலும் அவங்கள வந்து கொன்னுடுவார். அப்படி இருந்தவரையும் பார்த்தாங்க. அப்புறம் வந்து இப்ப வந்து எங்க இருக்காரு? குருஷேத்திர போர்ல வந்து இருக்கிறார். இப்ப வந்து எப்படி இருக்காரு? ராயல் கார்மெண்ட்ஸ் இல்லையா? ஒரு அரசவையில இருக்கக்கூடிய விலை உயர்ந்த ஆடைகள்லாம் போட்டுட்டு இருந்தார். அப்போ அவங்க கூட எங்க இருந்தாங்க? விருந்தாவனத்துல எப்படி இருந்தாரு? சாதாரண மாடு மேய்க்கும் சிறுவர்கள் எப்படி இருப்பாங்க இல்லையா? கீழே ஒரு பஞ்சை, இடுப்புல ஒரு துணி, தலையில ஒரு கொண்டை, அதுல ஒரு மயில் பீலி, அப்புறம் வனத்துல கிடைக்கக்கூடிய பல வர்ணங்களால் ஆன மலர் மாலையில போட்டுட்டு கையில வந்து புல்லாங்குழல் வச்சுட்டு ஒரு குட்டியா அழகான கிருஷ்ணரை பார்த்தவங்க இப்ப வந்து என்ன பாக்குறாங்க? போர்க்களத்துல வந்து ஒரு மாவீரனா பாக்குறாரு இல்லையா? அரச குடும்பத்துல சேர்ந்தவங்க. சோ இங்க வந்து 2 விஷயம் தெரியுது. ஒண்ணு வீர தீர சாகசமும் தெரியுது, ட்ரெட் பயமும் தெரியுது இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா there is no perverted reflection of melos. ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மதுரால இருக்கிறவங்க சொல்றாங்க. ஒன் ரெசிடென்ட் ஒருத்தர் மதுரவாசி ஒருத்தர் சொல்றாரு, ரெக்வஸ்டட். அந்த பெண்மணி வந்து சொல்லுவாங்க அவங்க அப்பா கிட்ட, அதாவது என்ன வந்து நீங்க என்ன பண்ணுங்க, கிருஷ்ணரை பார்க்கணும். ஓகேவா? நான் வந்து என்னுடைய மனசை வந்து கிருஷ்ணர் திருடிட்டார், அதனால நான் கிருஷ்ணரை பார்க்கணும். என்னை வந்து எங்க கூட்டிட்டு போங்க? சாந்திப்பினி மணி ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போங்க. ஓகேவா? சோ இங்க வந்து என்ன தெரியுது? சாந்திப்பினி முனி ஆசிரமத்துல இருக்காங்கன்னா அப்ப வந்து கிருஷ்ணருடைய வயசு சின்ன வயசு இல்லையா? சோ அப்ப வந்து அவங்களோட உணர்வு என்ன மாதிரி உணர்வு இருக்கு? வாத்சல்ய பாவம் இல்லையா? அப்புறம் வந்து அவர் என்னோட மனசை வந்து திருடிக்கிட்டாரு. சோ அதனால என்ன பாவம் வெளிப்படுத்துறாங்க? மாதுரிய காதல் பாவத்தை வெளிப்படுத்துறாங்க. சோ இது 2மே முரண்பாடனா இருந்தாலும் இங்க வந்து ரூப கோசாமி வந்து இது வந்து பொருத்தமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கம்பேட்டபிலிட்டின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ இன்னொரு இடத்துல வந்து பிரம்மானந்தின்னு ஒருத்தர் இருக்கார். ஓகேவா? அவர் வந்து பாத்தீங்கன்னா அருவவாதி. பிரம்மானந்தி வந்து அருவவாதி. அவருடைய ஆசையை சொல்றாரு பாருங்க. ஐ ஷல் பி ஏபிள் டு சி த சுப்ரீம் பர்சனாலிட்டி. அவர் எப்படியாப்பட்டவர் நமக்கு எல்லாம் தெரியும், சச்சித் ஆனந்தம் இல்லையா? அவரு சச்சித் ஆனந்தம், அதாவது சத்துன்னு என்ன? ஹரே கிருஷ்ணா, நிறைய படிச்சிருக்குமே நம்ம, சொல்லுங்க. கரெக்டான, சச்சித். அதாவது விழாதவர் சச்சித் ஆனந்தம். வேற யாராவது எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்றீங்க? எல்லா புகழுக்கும் எல்லாருக்கும் அவரே அதிகாரி. அவர்தான் முதல் கடவுள். சச்சித் ஆனந்தம். There is no other than he is the only the God. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. வேற யாராவது ட்ரை பண்றீங்களா? பிரேமா மாதாஜி. சத்னா உண்மை அந்த மாதிரி உயர்ந்தவர், உண்மையானவர். சித்னா நித்தியமானவர், நித்திய ஆனந்தத்தை கொடுக்கவர், அப்புறம் நித்தியமான பூரண ஞானத்தை கொண்டவர் இல்லையா? இல்லைங்களா? அதுதான் வந்து சச்சித் ஆனந்தம். சோ இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, எட்டர்னல் பிளிஸ் அண்ட்
நாலேஜ் இல்லையா. அவருடைய மார்புல வந்து குங்கும பவுடர் வந்து தடவி இருக்கு. அது எதனாலன்னா ருக்மிணி தேவியை வந்து ஆலிங்கனம் பண்ணதுனால அந்த குங்குமம் பவுடர் வந்து அவங்க கிட்ட இருந்து இவருக்கு வந்திருக்குது. ஓகேவா. சோ இங்க வந்து என்ன இந்த இவர் இம்பர்சனேட் சொல்ற நான் கிருஷ்ணரை பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவருடைய உடம்பையும் டிஸ்கிரைப் பண்றார். ஸோ அவருடைய உணர்வுகள் வந்து 2 இருக்குது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கான்ஜுகல் லவ், மிக்சர் ஆஃப் கான்ஜுகல் லவ் அண்ட் நியூட்ரலிட்டி, அதாவது மாதுரிய காதலும் இருக்கு, அப்புறம் வந்து சாந்த ரசமும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா முரண்பாடான ஆனது. பட் இருந்தாலும் இங்க வந்து பாத்தீங்கன்னா பொருந்தக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ரூபகோசாமி வந்து பொருந்தக்கூடியதுன்னு சொல்றார். ஏன்னா பிரம்மானந்தி வில் பி அட்ராக்டட். எப்போ ஒருத்தன் வந்து அருவா பிரம்மத்துல இருக்கானோ அவன் கொஞ்சம் முயற்சி பண்ணான்னா கண்டிப்பா அவன் என்ன போவான், பர்சனல் ஃபார்மை ரியலைஸ் பண்ணுவான், உருவத்தை வந்து வழிபடுவான் இல்லையா. ஸோ அவனுக்கு அதனால வந்து இங்க ரூப கோசாமி வந்து பொருத்தக்கூடிய ரசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ ஒரு முறை வந்து நந்த மகாராஜா தன்னுடைய மனைவி யசோதா தாய் கிட்ட சொல்றாங்க, அதாவது கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய உடம்பு வந்து ரொம்ப சாஃப்டா மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது. பட் அவன் வந்து மலை போல ஸ்ட்ராங்கா இருக்கிற கேசிய வந்து அசுரனை வந்து வதம் பண்ணா இல்லையா. அப்ப நான் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டேன், மனசுல வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டேன். பட் இருந்தாலும் என் மகனுக்கு எல்லா மங்களமும் உண்டாகட்டும்னு சொல்லிட்டு என்னுடைய 2 கைகளையும் தூக்கிட்டு அதனால வந்து என்ன பண்ண, அவனுடைய கைகள் வந்து ரொம்ப வலிமையானதும் ஒரு தூண் மாதிரி இருக்குது. ஓகே. ஸோ ஐ ஷால் கில் த டேசி டிமன். அவனை வந்து அசுரனை அழிக்கிறதுனால யாருக்கு நன்மை கிடைக்குது, பிரஜவாசிகளுக்கு இல்லையா. பிரஜவாசிகள்லாம் வந்து சந்தோஷமா இருப்பாங்க, பயம் இல்லாம இருப்பாங்க. அதனால வந்து நான் வந்து பிரார்த்தனை பண்ணேன், மங்களம் ஆகட்டும் சொல்லிட்டு நினைச்சேன் அப்படின்னா. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 மனசுல வந்து 2 பாவங்கள் இருக்குது. ஒண்ணு பயம், ஏன்னா அவன் மலை போல இருக்கான், என் புள்ள மல்லிகைப்பூ மாதிரி இருக்குதேன்னு சொல்லிட்டு பயம். அத பயமும் இருக்கும், தீர வீர செயல்கள். ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, அவனுடைய கைகள்லாம் எப்படி இருக்குது, ரொம்ப வலிமையாவும் ஒரு தூண் மாதிரி இருக்குது. அதனால 2 உணர்வுகள் வந்துச்சு. அதுல வந்து என்ன சொல்றாரு, மா வாத்சல்ய பாவமும் இருக்குது. ஸோ இந்த எல்லா கலவையும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கும் ஒரு பக்தனுக்கும் கூடிய அன்பை வந்து அதிகரிக்குது. அதனால வந்து இது பாத்தீங்கன்னா பொருந்தக்கூடிய உணர்வுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லலித மாதவலை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, ரூப கோசாமி சொல்றாரு. ஓகே. அதாவது கம்சனுடைய அந்த சாக்ரிஃபைஸ்ல இறையனா அவர்கிட்ட போறாரு இல்லையா, அக்ரூரர் வந்து அமுச்சிடுவார் கம்சன். இந்த ஸ்டோரி நமக்கு தெரியும் இல்லையா. போய் கூட்டிட்டு பாப்பா விருந்தாவனத்துல இருக்கிற கிருஷ்ணரன், அவரும் வருவார். அந்த சாக்ரிஃபைஸ்ல இறைனா அந்த இடத்துக்கு போன உடனே உணர்வுகள் பாருங்க, அங்க இருக்கக்கூடிய பூஜாரிகளுக்கெல்லாம் மனசு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பயம் வருது. ஓகே. பயம். ஓகேவா. அப்புறம் வந்து அமைதியின்மையா இருக்காங்க. ஓகேவா. பட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. pleasure on the cheeks of the Krishna's friend. Okay. So frustration was felt by envious rivals. யாருக்கெல்லாம் வந்து கடவுளை பார்த்து பொறாமை இருக்கோ அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது, ஃப்ரஸ்ட்ரேட் ஆறாங்க இல்லையா. இந்த அதே இடத்துல வந்து தேவிக்கு மாதாவும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது, துயரம் இருக்குது. அதனால அவங்க கண்ணீர் எப்படியாப்பட்ட கண்ணீர் இருக்கு, சூடான கண்ணீர் வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அம்மாக்கு பயம், நம்ம புள்ள சின்ன புள்ள, இந்த வந்து மல்யுத்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கம்சன் இருக்கான், நிறைய அசுரர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாக்கு பயம் இல்லையா. சோ அதனாலதான் அந்த பயத்தால துக்கத்தால வந்து சூடான கண்ணீரை விடுறாங்க. நமக்கு தெரியும் கண்ணீர்ல கூட 2 வகைகள், ஒண்ணு வந்து கோல்டு, இன்னொன்னு வந்து ஹாட் இல்லையா. சந்தோஷமா இருந்தா கோல்டு டியர்ஸ் வரும் இல்லையா, ஆனந்த கண்ணீர் சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி. ஓகே. சில வேலைக்காரர்கள்லாம் வந்து என்ன பண்றாங்க, கொஞ்சம் பேர் டான்ஸ் ஆடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு திகச்சு நிக்கிறாங்க. யாரு, தேவர்கள், இந்திரன் மாதிரி இருக்கக்கூடிய தேவர்கள். என்னப்பா ஆகுமோ, இந்த இடத்துக்கு மல்யுத்த காலத்துக்கு வந்திருக்காரே கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அங்க இருக்கக்கூடிய பெண்கள், இளம் பெண்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தன்னுடைய கண்களால
துரு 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 துருன்னு கிருஷ்ணருடைய அழகை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியற்ற கண்கள், அங்கும் இங்கும் அலைப்பாஞ்சிட்டே இருக்குது. கிருஷ்ணரை வந்து எல்லா வியூலும் பார்த்துட்டு அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான உணர்வுகள் இருக்கு. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொருந்தக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரூப கோஸ்வாமி சொல்றாரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ லாஸ்ட் பேராகிராஃப் வந்துட்டோம் இந்த அத்தியாயத்துக்கு. லலித மாதவன்ற ஒரு புக்கு இல்லையா? ஸோ அது வந்து நம்ம ரூப கோஸ்வாமி தான் எழுதினாரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து சில வேலைகள்லாம் பண்ணார். ஓகேவா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹியூமன் ஹேக்ட்ஸ், சாதாரண மனுஷனால செய்ய முடியாதது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவர்தனகிரியை தூக்குனார். அதுவும் எப்படி தூக்குனாரு? தன்னுடைய இடது கை சுண்டு விரலால தூக்குனார் இல்லையா? ஸோ அப்படி தூக்குனாரு. காளிங்கனை வதம் பண்ணாரு. நிறைய லீலைகளை செஞ்சார். எல்லா அசுரர்களும் 6 நாள் வயசு இருக்கும்போதே வந்து பூத்தனாவை வதம் பண்ணார் இல்லையா? ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போதே வந்து சின்ன 6 நாள் பிறந்த குழந்தையால ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஹம்பிள் அண்ட் மீக்கா இருக்கிறார். பணிவாகவும் அமைதியாகவும் இருக்கார். பட் நம்ம எல்லாம் எப்படி இருப்போம்? ஏதாவது ஒன்று பண்ணிட்டோன்னா தாட் போட் ராஜா மாதிரி இருப்போம் இல்லைங்களா? முழுமுதற் கடவுள் ஒரு அவதாரம் எடுத்து நம்மளை வந்து உதாரணம் பண்ணணும், நம்மளெல்லாம் வந்து இந்த இச்சை கொடுக்கணும். நமக்கு என்ன மாதிரி இச்சை கொடுக்கணும்? எல்லாம் திரும்பி வாங்கப்பா உங்க சொந்த வீடு, பேக் டு காட், அதுக்கோசம் லீலை பண்றதுக்கோசம் அவர் வராரு இல்லையா? அவரே அவ்வளவு அளவுக்கு ஹம்பிளாவும் மீக்காவும் இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம எப்படி இருக்காரு? எல்லாருக்கும் கருணையா இருக்காரு. வெரி கைண்ட் டு இஸ் லவ்விங் டிவோட்டிஸ். ஓகே, ஸோ வந்து கோவம் யார் மேல காமிக்கிறாரு? யாராவது தன்னுடைய பக்தரை வந்து ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாருன்னா அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்கணுமோ அதுவும் கொடுத்துட்றாரு இல்லையா? இந்திரனுக்கு கொடுத்தாரு இல்லையா? அவனுடைய அகங்காரத்தை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்திர பூஜையை வந்து கோவர்தன பூஜைக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா இளம் பெண்களுக்கும் வந்து சந்தோஷம் கொடுக்கக்கூடியவரா இருக்கார் இல்லையா? அந்த பிரகிருதி, இந்த ஜீவராசிகள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள், ஒரே ஒரு புருஷா, அதுதான் கிருஷ்ணர் இல்லையா? புருஷான்ற வார்த்தை பகவானுக்கு தான் உகந்தது. அவர் தான் மேல். ஓகே, நம்ம எல்லாம் வந்து எல்லாருமே நம்ம உலகத்துல இங்க இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் ஃபெமினைன் கேரக்டர், அவர் தான் மாஸ்குலைன் புருஷா. ஓகேவா? ஸோ நமக்கு எல்லாருக்கும் ப்ளஷரை கொடுக்கக்கூடியது வந்து அவர் ஒருத்தர் தான். ஓகே, அது இல்லாம இஸ் ஹேவிங் கம்பேஷனேட் அப்பான் ஆல். ஓகே, ஸோ இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஓகே, ஆல் த ரீடர்ஸ் பாருங்க, ஆல் த ரீடர்ஸ் ஆஃப் த புக் இன் த ஃபாலோயிங் மேனர். wherein the author blesses. லலித மாதவல ரூப கோஸ்வாமி இது சொல்றார். ஓகே, அங்க வந்து இந்த பொருந்தக்கூடியது பொருந்தாதவை எல்லாம் இல்லை. that book is free from incompatibility அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ நம்ம வந்து யாருக்கு பக்தி பண்ணணும், எப்படி பக்தி பண்ணணும், நம்ம ஒரு செக்லிஸ்ட் போட்டுக்கணும் இல்லையா? இங்க இருக்கக்கூடிய அட்ராக்ஷன் எல்லாம் பார்த்துட்டு நம்ம டிஸ்டர்ப் ஆகக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம ஆச்சாரியருடைய கருணையால நமக்கு இந்த புக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? பக்தி ரசாமிருத சிந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த பக்தியை வந்து நல்லா ஸ்ரத்தையா பண்ணிட்டு கடவுளுடைய திருநாட்டுக்கு போக வேண்டிய ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணணும் இல்லைங்களா? அதுதான் சிறந்த பக்தர்கள்லாம் நமக்கு வாழ்ந்து காமிச்சிருக்காங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதோட இந்த அத்தியாயம் முடியுது. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் ஒரு ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு தேங்க்யூ கிளாஸ் இருக்கா மாதாஜி? மாதாஜி. நான் சொல்றேன் மாதாஜி உங்களுக்கு. இன்னும் ஒரு அத்தியாயம் முடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த புக்கை முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே.